நான் பாக்குற மாடுன்னு பாத்தீங்கன்னா பியூர் ரத்த சேவலையில செப்புத்துல கலந்த மாதிரி இருக்கும். ஓகே. ஜெர்சியில கிராஸ் டைப்பான மாடு மோட்டி டைப்ல அமைஞ்சிருக்கு. நல்ல ரெட்டவரி மாடு சைடுல நேரம் 10 கறக்கூடிய மாடுனா கண்ணு போறது பார்த்தீங்கன்னா 15 நாள்ல இருந்து 20 நாள் டைம் எடுத்துக்கும். வெயில் மழை பனி எல்லா கிளைமேட்டும் அருமையா செட் ஆகக்கூடிய மாடு. தொட்டி தண்ணி சாப்பிடுறதுலயும் மண்ணா தீனி தண்ணிலயும் மண்ணா எந்த பிரச்சனையும் கிடையாது. மாட்டுல அழகுல அருமையான மாடு பிறவி மொட்டை மேடு பல்ல இறங்க எல்லாத்துக்கும் சௌரியமா இருக்கு. எந்த பிரச்சனையும் கிடையாது. கிடையாது அருமையான கிடையாது. 6 பல்லு கடமுளப்பு 10 வருஷம் தாராளம் சொல்ல இன்னைக்கு நாளைக்கு பொருள் கிடையாது. கட்டுதல காட்டினாலும் லட்சுமி மாதிரி இருக்கும். சின்னோண்டு மூஞ்சி நல்லா ஹெவி சைஸான மாடு. ஜெர்சியில கிராஸ் பிரீட் மாடு. தேவைப்படுறோம் கால் பண்ணுங்க. மரத்துல நல்லா காட்டு மேட்ச்ல இருந்த மாதிரி 2 காலம் பாருங்க அண்ணா கால் போட்டு மேய்ஞ்சிட்டு இருந்த மாடு தான். ஜெர்சி சாகிவால் மிக்சிங் வரணும். பிரீடு கிடையாது. ஜெர்சி சாகிவால் மிக்சிங் நல்ல மடில் வச்சு பாருங்க. நேரம் 10 ஈஸியா கறக்கக்கூடிய மாடு. தேவைப்படுறோம் கூட மாடு எடுத்துக்கலாம்.